மக்களே இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயிலெலாம் மாற்ற போகிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு போய்ட்டு இன்ஜின் ஆயிலெலாம் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கடைக்கு போய்ட்டு வந்து திரும்பி நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஜாராவை தூக்கினா அதுக்கப்புறம் போகலாம். ஏற்கனவே வந்து பஞ்சரில் வேறு இருக்குது ஜாரா. சரி அதையும் நம்ம பஞ்சர் வந்து கடையில் போகிற ஐடியாவில் அதுக்கும் தனி வீடியோ வச்சுருக்கேன். ஏன்னா நானே பஞ்சர் போட்டேன், தனியாக உட்காந்து பஞ்சர் போட்டு அதோட வீடியோவும் வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதான் நம்ம வாங்கின இன்ஜின் ஆயில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏர் ஃபில்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வாங்கியாச்சு. இதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 740 ருபீஸ் மட்டும் ஆயிடுச்சு மக்களே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் மாற்றத்துக்கு எவ்வளோ கேட்பாங்க உங்கள் வீட்டானு தெரியல. அதுக்கும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நான் இது மாற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ₹100 கேட்டாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய வேலையில் ஏன்னா பாதி நானே வந்து வண்டி சைக்கிது எல்லாமே பிடிச்சேன். அதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான் பண்ணியிருக்கணும். சரி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயிலை ஊற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் ஆயில் வாங்குறது நான் படுற பாடு வந்து தனி பாடு. சரி அதெல்லாம் வந்து சொல்ல தேவையில்லை. மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இதுக்கப்புறம் மேலும் மேலே தரமான வீடியோ போடலாம்.